ஹே காய்ஸ், பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமா 3 டொமேட்டோஸ் ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக ஜிஞ்சர் அண்ட் கார்லிக் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கேஷ்யூநட் ஆட் பண்ணி நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு எவ்வளோ சால்ட் தேவையோ அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே நல்லா குக் ஆகணும். ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லாவே குக் ஆகிருக்கு. இதை நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் அதே பேனில் கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு வாட்டர் எவ்வளோ தேவையோ ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இது கூட 1 டீஸ்பூன் சில்லி பவுடர், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது நல்லாவே குக் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் இதை குக் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது கூட க்ரஷ் பண்ணியிருக்க கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா நம்மளுக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.